गुड मॉर्निंग स्टूडेंट लास्ट क्लास पातना सल्फर ट्रायऑक्साइड प्रिपरेशन प्रॉपर्टीज एंड यूसेस पातना अब सल्फ्यूरिक एसिड सल्फ्यूरिक एसिड प्रिपरेशन फिजिकल प्रॉपर्टीज पातना ओके क्लास पातना सल्फ्यूरिक एसिड केमिकल प्रॉपर्टीज अद यूसेस ऑक्सो एसिड्स ऑफ सल्फर ऑक्सो एसिड्स ऑफ सल्फर ओके पाकपो ओके फर्स्ट पर केमिकल प्रॉपर्टीज ऑफ सल्फ्यूरिक एसिड ओकेवा तो सल्फ्यूरिक एसिड पातना स्ट्रांग रिएक्टिव हाईली रिएक्टिव अब इट इस हैन एस ए स्ट्रांग एसिड एंड ऑक्सीडाइजिंग एजेंट ओके पातना अधिक रिएक्ट हाई रिएक्टिव अब स्ट्रांग एसिड स्ट्रांग एसिडन ऑक्सीडाइजिंग एजेंट एक्ट आगे ओके अतं डीकंपोजिशन डीकंपोजिशन अब पातना सल्फ्यूरिक एसिड पातना इस मोर स्टेबल बट हई टेम्परेचर पातना इत डीकंपोज आगे डीकंपोज सल्फर ट्रायऑक्साइड वाटर मॉलिक्यूल्स नमक ओके अतं असिडिक नेचर ओके आसिड अब और बेस वो पातना साल्ट फॉर्म पड़ना असिडिक नेचर पातना और आसिड आसिडा इलिए कंफर्म पड़ा और बेस रियाक्ट पड़ेप अब साल्ट फॉर्म पड़ना अभी साल्ट फॉर्म पड़े पातनाड अब ओकेवादारी सल्फ्यूरिक एसिड बेस रियाक्ट पड़ा सोडियम हाइड्रॉक्साइड रियाक्ट पड़ेप नमक वह पातना सोडियम बाय सल्फेट अभी साल्ट फॉर्म आगुदा कंफर्म पातना आसिड नेचर अदारी मतबड़ी वन मोर टू मॉलिक्यूल्स ऑफ सोडियम हाइड्रॉक्साइड रियाक्ट पड़ा अब नमुक सोडियम सल्फेट फॉर्म टू टाइप्स ऑफ साल्ट फॉर्म आगे बेस रियाक्ट पड़ेप सोडियम बाई सल्फेट अभी साल्ट सोडियम सल्फेट अभी साल्ट फॉर्म आगे ओके टू टाइप्स ऑफ साल्ट फॉर्मेशन इत वह पातना इज डाइबेसिक एसिड अब ओके सल्फ्यूरिक एसिड डाइबेसिक एसिड ओकेवा टू टाइप्स ऑफ साल्ट फॉर्म आगे ओके मेरी पांग अमोनिया बेस अड्ड पड़ेप अमोनियम सल्फेट फॉर्म अमोनियम सल्फेट अद साल्ट ओके मारे साल्ट फॉर्मेशन एसिडिक नेचर अब टू टाइप्स ऑफ साल्ट फॉर्मेशन डाइबेसिक एसिड अब अत ऑक्सीजन प्रॉपर्टीज ओके सल्फ्यूरिक एसिड इज ए स्ट्रांग ऑक्सीजन एजेंट इट प्रोड्यूस द नेसेंट ऑक्सीजन एसएस ओके स्ट्रांग ऑक्सीजन एजेंट इतना पड़ो अब फर्स्ट फर्स्ट प्राइमरी स्टेप ऑक्सीजन रिएक्शन प्राइमरी स्टेप नेसेंट ऑक्सीजन वह पातना प्रोड्यूस पड़ोवा नेसेंट ऑक्सीजन वह पातना प्रोड्यूस पड़ो ओके पारें सल्फ्यूरिक एसिड ऐड पड़ेप डीकंपोज वाटर मॉलिक्यूल्स सल्फर डाइऑक्साइड नेसेंट ऑक्सीजन प्रोड्यूस आगे ओकेवा सल्फ्यूरिक एसिड ऑक्सीजन एलिमेंट्स सच एज़ कार्बन सल्फर फास्फरस ऑक्सीडेशन पड़ वो ओके कार्बन कार्बन डाइऑक्साइड कन्वर्ट पड़ो सल्फर सल्फर डाइऑक्साइड कन्वर्ट पड़ो फास्फरस पातना फास्फरस एसिड फास्फरस ऑक्साइड और फास्फोरिक एसिड अब पातना फॉर्म पड़ो ओके पातना इट आल्सो ऑक्सीडाइज द ब्रोमीन अंड आयोडीन ब्रोमीन आयोडीन अदा ब्रोमाइड आयोडीन अंडे ब्रोमीन आयोडीन मत पारें कार्बन सल्फ्यूरिक एसिड पड़ेपा कार्बन डाइऑक्साइड फॉर्म आगे अदार सल्फर सल्फर डाइऑक्साइड फॉर्मेशन आगे फास्फरस पातना फास्फोरिक एसिड अंड सल्फर डाइऑक्साइड वाटर मॉलिक्यूल्स वे नेक्स्ट हाइड्रोजन सल्फाइड नाम एना कन्वर्ट पड़ो सल्फर कन्वर्ट पड़ो ओके रिमूवल ऑफ हाइड्रोजन रिमूवल ऑफ हाइड्रोजन ऑक्सीडेशन ओके अत हाइड्रोजन आयोडाइड आयोडाइड वह पातना आयोडीन मारी ओके आयोडीन हच इं हचल अब रिमूवल ऑफ हाइड्रोजन ओके अब ना सुन ऑक्सीडेशन अदार इन सुनना इंतजन पातना माइनस इंत पातना जीरो ओके इनक्रीस द ऑक्सीजन नंबर एस ऑक्सीडेशन अदार इं ब्रोमीन ओके हाइड्रोजन ब्रोमाइड हाइड्रोजन ब्रोमाइड ओके हाइड्रोजन ब्रोमाइड नमक इंत क्रोमीन कातना माइनस वन इं पातना जीरो ओके पातना ऑक्सीजन इनक्रीस ऑक्सीजन नंबर सो इस ऑक्सीडेशन नेक्स्ट पर रिएक्शन विथ मेटल रिएक्शन विथ मेटल सल्फ्यूरिक एसिड रिएक्ट विथ मेटल रिड्यूस द डिफरेंट प्रोडक्ट डिपेंडिंग ऑन रिएक्टेंट एंड रिएक्टिंग कंडीशन पातना सल्फ्यूरिक एसिड मेटल रिएक्ट पड़ेप नमक डिफरेंट प्रोडक्ट क्या प्रोडक्ट
கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதை டிஃபைன் பண்ணியிருக்காருன்னா அதோடய ரியாக்டண்ட்டும் அந்த ரியாக்டன் கண்டிஷன் ரியாக்டிங் கண்டிஷன் அதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராடக்ட் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போ டைலட் சல்ஃபரிக் ஆசிட் ரியாக்ட் பண்ணுறப்ப மெட்டில் கூட எதெல்லாம் டின்னு அலுமினியம் ஜிங்கு கெவி இதெல்லாம் என்ன பண்ணால் சல்ஃபேட்டாக கிடைக்கும் ஓகேங்களா. டைலட் சல்ஃபரிக் ஆசிட் ரியாக்ட் பண்ணுறப்ப என்னென்ன மெட்டில் அப்படின்னா டின்னு அலுமினியம் ஜிங்கு இதெல்லாமே என்ன அதனுடைய சல்ஃபேட் ஓகேவா. ஜிங்னா ஜிங்க் சல்ஃபேட்டு அலுமினியம் அலுமினியம் சல்ஃபேட்டு கிடைக்கும். மெயின்ல என்னென்னா ஹைட்ரஜன் கேஸ் லிப்ரேஷன் ஹைட்ரஜன் கேஸு லிப்ரேட் ஆகுது. இதே கான்சன்ட்ரேட்டட் சல்ஃபரிக் ஆசிட் ஆட் பண்ணால் அதனுடைய சல்ஃபேட்டும் கிடைக்கும் பட் ப்ளஸ் டை ஆக்சைடு கேஸ் டை ஆக்சைடு கேஸ் அண்டு வாட்டர் மாலிகுல்ஸ் ஃபார்ம் ஆகும் வாட்டர் மாலிகுல்ஸ் ஃபார்மஸ்ட் ஆகும் ஓகேங்களா. இதான் வந்து பார்த்தீங்கன்னா சரி மெட்டல் ஓகேங்களா. மெட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதே டைலூட் எடுத்தோன்னா டைலூட் ஆசிட் எடுத்தோன்னா ஓகேங்களா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அதனுடைய சால்ட்டு அதனுடைய மெட்டல் சால்ட்டு ப்ளஸ்ஸு ஹைட்ரஜன் கேஸ் வந்து பார்த்தோன்னா லிபரேட் ஆகும் ஓகேவா. இதே நம்ம கான்சன்ட்ரேட் ஆசிட் எடுத்தோம்னா மெட்டில் கூட ஓகேங்களா மெட்டில் கூட கான்சன்ட்ரேட்டடு ஆசிட் சல்ஃபரிக் ஆசிட் எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அதே மாதிரி தான் கிடைக்கூடியது ஓகேங்களா. மெட்டல் சல்ஃபேட்டு ப்ளஸ்ஸு என்ன ஆசிட்டோ அதோட டை ஆக்சைட்ஸ் ஓகேவா டை ஆக்சைட்ஸ் கிடைக்கும் ப்ளஸ் என்ன ஆகட்டும்னா வாட்டர் மாலிக்ஸ். இது காமன் ஃபேக்ட்டு இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா காமன் ஃபேக்ட்டு. இதில் ஒன்று ரெண்டு பார்த்தா எக்ஸப்ஷன் கேஸ் இருக்கும் வேறு மாதிரி ஃபார்ம் ஆகும் ஒன்று ரெண்டு எக்ஸப்ஷன் கேஸ் ஓகேவா. மோஸ்ட்லி இது வந்து காமன் ஃபேக்ட் ஓகேங்களா. அடுத்து பாருங்கள் காப்பரு லெட் எடுத்திருக்காங்க காப்பர் சல்ஃபேட்டு வாட்டர் மாலிகுல்ஸும் சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸ் ஃபார்ம் இருக்குது. இதில் சல்ஃபரிக் ஆசிட் இஸ் நாட் ரியாக்டிவ் வித் நோபல் மெட்டல்ஸ் லைக் த கோல்டு சில்வர் பிளாட்டினம் இதெல்லாம் லெஸ் ரியாக்டிவ். என்ன காரணம் அப்படின்னா கோல்டு சில்வர் பிளாட்டினம்லாம் லெஸ் ரியாக்டிவ் லெஸ் ரியாக்டிவ் மெட்டல் லெஸ் ரியாக்டிவ் மெட்டல் அதனால தான் நோபல் மெட்டல் அப்படின்னு சொல்லுவோம் நோபல் மெட்டல்ஸ். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது ரியாக்ட் ஆகுது. சல்ஃபரிக் ஆசிட் மோஸ்ட் எஸ் ஹைலி ரியாக்டிவ் ஹைலி ரியாக்டிவ்னா எது ஹைலி ரியாக்டிவ் அது கூட தான் எதுவும் அதிகமாக ரியாக்ட் ஆகும் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் வித் சால்ட் ரியாக்ஷன் வித் சால்ட்டு இட் ரியாக்ட் வித் டிஃப்ரெண்ட் மெட்டல்ஸ் சால்ட்டு ரியாக்ட் வித் டிஃப்ரெண்ட் மெட்டல் சால்ட் இட் கிவ்ஸ் த மெட்டல் சல்ஃபேட்ஸ் அண்டு பை சல்ஃபேட்ஸ் ஓகேங்களா. பொட்டாசியம் குளோரைடு ஆட் பண்ணுறாங்க சல்ஃபரிக் ஆசிட் என்ன பொட்டாசியம் பை சல்ஃபேட் அப்படிங்கிற ஒரு சால்ட் கிடைக்குது ஹைட்ரஜன் குளோரைடு ஃபார்ம் ஆகுது. இதே பொட்டாசியம் நைட்ரேட் பொட்டாசியம் பை நைட்ரேட் பொட்டாசியம் பை சல்ஃபேட் பொட்டாசியம் பை சல்ஃபேட் கிடைக்குது சல்ஃபரிக் ஆசிட் நைட்ரிக் ஆசிட் கிடைக்குது ஓகேங்களா. இதெல்லாமே சால்ட்டு சால்ட்டு கூட ரியாக்ட் ஆகும் இப்போ சால்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி ரியாக்டிவ் தான் ஹைலி ரியாக்டிவ் அதனால் அது கூட என்னன்னா நமக்கு ரியாக்ட் ஆக்டிவ் நமக்கு கிடைக்கும் ஓகேவா. நமக்கு பை சல்ஃபேட் கிடைக்குது ஓகேங்களா. அடுத்த பிறகு சோடியம் கார்பனேட்டு சோடியம் கார்பனேட் கூட சல்ஃபேட் பண்ணுற சோடியம் சல்ஃபேட்டு சோடியம் சல்ஃபேட் கிடைக்குது. அதே மாதிரி சோடியம் ப்ரோமைடு அது கூட சோடியம் பை சல்ஃபேட் கிடைக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபேட் அண்டு பை சல்ஃபேட் கிடைக்கும் சல்ஃபேட் அண்டு பை சல்ஃபேட் ஃபார்மேஷன் ஆகுது ஓகேங்களா. அடுத்து பாருங்கள் ரியாக்ஷன் வித் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் ரியாக்ஷன் வித் ஆர்கானிக் காம்பவுண்ட் ஓகேங்களா. ஸோ ஆர்கானிக் காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பென்சின் ஏட் பண்ணுறப்ப இது நம்ம நைட்ரோ ஏசன் அப்படின்னு சொல்லுவாங்க நைட்ரேஷன் ஆஃப் பென்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. சல்ஃபரிக் ஆசிட் ஏட் பண்ணுறப்ப நமக்கு என்ன கிடைக்குன்னா பென்சின் சல்ஃபோனிக் ஆசிட் கிடைக்குது பென்சின் சல்ஃபோனிக் ஆசிட் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம்னா நைட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க நைட்ரேஷன் ஆஃப் பென்சின் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஓகேவா. எஸ் நைட்ரேஷன் ரியாக்ஷன் ஆஃப் பென்சின் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்து பாருங்கள் அதனுடைய யூசஸ்ஸு ஓகேவா. அதனுடைய யூசஸ் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரிக் ஆசிட் யூஸ் வந்து மேனப்ஸ் ஆஃப் ஃபெர்டிலிசஸ் ஓகேங்களா. சல்ஃபர் உரம் இருக்கு இல்லையா யூரியா ஓகே வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் உரமெல்லாம் வந்து தயாரிக்கிறது பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அமோனியம் சல்ஃபேட் அமோனியம் சல்ஃபேட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அண்டு சல்ஃபர் பாஸ்பேட்ஸ் அந்த அதர் கெமிக்கல் சச்சஸ் த ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் நைட்ரிக் ஆசிட் இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு சல்ஃபரிக் ஆசிட் வந்து பயன்படுத்துவாங்க. எஸ் ஒன் ஆஃப் த கேட்டலிஸ்ட்டாக பயன்படுத்துவோம் ஓகேங்களா. அட் இஸ் யூஸ் த ட்ரையிங் ஏஜென்ட் ஓகேவா. ட்ரையிங் ஏஜென்ட்னா அங்கே இருக்க வாட்டர் மாலிகுல்ஸ் ரிமூவ் பண்ணக்கூடியது ஓகேவா. ட்ரையிங் ஏஜென்ட்டாகவும் யூஸ் பண்ணுறாங்க. இட்ஸ் ஆல்சோ ப்ரிப்பரேஷன் பிக்மெண்ட் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் ஓகேவா. எக்ஸ்ப்ளோசிவ்னா அந்த வெடி மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க கேட்டலிஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணுவாங்க ஓகேவா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரிக் ஆசிட்டோட யூசஸ் ஓகேவா. நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஃபார் சல்ஃபேட் ஆர் சல்ஃபரிக் ஆசிட் டெஸ்ட் ஃபார் சல்ஃபேட் ஆர் சல்ஃபரிக் ஆசிட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைலூட் சொல்யூஷன் ஆஃப் சல்ஃபரிக் ஆசிட் அக்வா சொல்யூஷன் சல்ஃபேட் கிவ்ஸ் த ஒயிட் பாஸ்பேட் பேரியம் சல்ஃபேட் இது பேரிங் குளோரைடு சொல்யூஷன் ஓகே. ஒன்றும் இல்லை பேரிங் குளோரைடு ஏட் பண்ணால் நமக்கு என்னென்னா பேரியம் சல்ஃபேட்டு கிடைக்கும். பேரிங் குளோரைடு ஏட் பண்ணுறா பேரியம்
சல்ஃபேட் கிடைக்கும், அது ஒயிட் கலர் பிரிசிபிடேட்டு. அப்போ அந்த மாதிரி ஒயிட் கலர் பிரிசிபிடேட் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா எது கூட பேரிங் குளோரைடு சொல்யூஷன் கூட கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கிறது சல்ஃபரிக் ஆசிட் தான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா, கிடைக்கல அப்படின்னா சல்ஃபரிக் ஆசிட் கிடையாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சல்ஃபேட் அடிகள் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறோம், சல்ஃபேட் அடிகள் இருக்கா இல்லையாங்கிறத ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறோம். ஸோ எப்படின்னா பேரிங் குளோரைடு சொல்யூஷன் மூலம் தான் நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். ஓகேங்களா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லெட் அஸ்டேட் எடுத்திருக்காங்க, சல்ஃபரிக் ஆசிட் ஆட் பண்ணுறாங்க, நமக்கு என்ன கிடைக்குன்னா லெட் சல்ஃபேட் கிடைக்கும். இதுவும் ஒயிட் பிரிசிபிடேட் தான், இது ஒயிட் பிரிசிபிடேட். ஓகேவா, ஸோ ஒயிட் பிரிசிபிடேட் அஸ்டிக் ஆசிட் ஃபார்ம் ஆகுது, மெயினாக நமக்கு கிடைக்கிற ஒயிட் பிரிசிபிடேட். ஓகேங்களா, அந்த ஒயிட் பிரிசிபிடேட் வச்சு தான் நம்ம சல்ஃபேட் இருக்கா இல்லையாங்கிறது நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா, தட் இஸ் சல்ஃபேட் ராடிக்கல் டெஸ்ட், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா, டெஸ்ட் பார் த சல்ஃபேட் ராடிக்கல் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க கொஸ்டின். ஓகேங்களா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்கள், ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஆக்சோ ஆசிட்ஸ் ஆஃப் சல்ஃபர், ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஆக்சோ ஆசிட்ஸ் ஆஃப் சல்ஃபர். சல்ஃபர் ஃபார்ம் த மெனி ஆக்சோ ஆசிட்ஸ், சல்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஆக்சோ ஆசிட்ஸ் ஃபார்ம் பண்ணும். அதாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன் இஸ் சல்ஃபரிக் ஆசிட், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது சல்ஃபரிக் ஆசிட்டு. ஓகேங்களா, சம் ஆசிட்ஸ் லைக் த சல்ஃபரஸ் டைத்தயோனிக் ஆசிட்ஸ் ஆர் நவுன் ஃப்ரம் அதர் சால்ட் ஆஃப் ஒன்லி சின்ஸ் த ஃப்ரீ ஆசிட்ஸ் ஆர் அன்ஸ்டேபிள் த ஹெனாட் பி ஐசோலேட்டட். ஓகேவா, ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சல்ஃபரிக் ஆசிட் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி காமனாக இருக்கக்கூடியது. இல்லை இந்த சல்ஃபரஸ் இந்த டைத்தயோனிக் அமிலம் ஆசிட்ஸ், ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தா சால்ட் கண்டிஷனில் இருக்கக்கூடியது, இதெல்லாமே சால்ட் கண்டிஷன்லேயே இருக்கக்கூடியது. ஓகேங்களா, ஸோ ஏன்னா அது வந்து பார்த்தோன்னா அன்ஸ்டேபிள், ஓகே அது வந்து பார்த்தோன்னா அன்ஸ்டேபிள், அதாவது தனியாக இருந்துச்சுன்னா அன்ஸ்டேபிளாக இருக்கும், தனியாக இருந்துச்சுன்னா அன்ஸ்டேபிளாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தோன்னா சால்ட் கண்டிஷன்லேயே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, சின்ஸ் ஃப்ரீ ஆசிட்ஸ் ஆர் அன்ஸ்டேபிள் ஸோ கெனாட் பி ஐசோலேட்டட், அதனால் தனியாக அதனால் என்ன பண்ணுன்னா ஃப்ரீ தனியாக இருக்க முடியாது, அன்ஸ்டேபிள் ஆகிக்கும். ஓகேங்களா, ஸோ டீகாம்போஸ் செய்யணும், அதனால் சால்ட் கண்டிஷனில் மட்டும்தான் இருக்கும் தயத்தயோனிக் ஆசிட் சல்ஃபரஸ் ஆசிட் எல்லாமே. ஓகேங்களா, ஸோ அதில் ஒன் பை ஒன்னை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரஸ் ஆசிட், சல்ஃபரஸ் ஆசிட் H2SO3, இது சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் தான், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, மூணு ஆக்சிஜன் இருக்கிறதுனால ரெண்டு ஓகஸ் குரூப் ஃபார்ம் ஆகும். அதனால் சல்ஃபருக்கு இந்த பக்கம் ரெண்டு ஓகஸ் குரூப் போட்டுறணும், ரெமெனி ஒரு ஆக்சிஜன் மேலே மென்ஷன் பண்ணுறோம். ஓகேங்களா, அடுத்தது சல்ஃபரிக் ஆசிட், ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சல்ஃபரிக் ஆசிட்டு ரெண்டு சல்ஃபருக்கு ரெண்டு நாலு ஆக்சிஜன் இருக்குது, ஒரு சல்ஃபர், அப்போ சென்ட்ரல் சல்ஃபர் ரெண்டு பக்கம் ஓகச் போட்டுக்கிறோம், ரெண்டு ஓகேங்களா இந்த பக்கம் ரெண்டு பக்கம் என்ன பண்ணுறோம் ஆக்சிஜன் போட்டுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தயோ சல்ஃபரிக் ஆசிட், தயோ சல்ஃபரிக் ஆசிட்னா ஒரு ஆக்சிஜனுக்கு அதெல்லாம் ஒரு சல்ஃபர் எக்ஸ்ட்ரா வருது, ஒரு ஆக்சிஜனுக்கு அதெல்லாம் ஒரு சல்ஃபர் எக்ஸ்ட்ரா வருது. சல்ஃபரிக் ஆசிட் மாதிரியே தான் மேலே ஆக்சிஜன் அதெல்லாம் சல்ஃபர் வைக்கிறோம், அவ்வளோதான், மேலே ஆக்சிஜன் அதெல்லாம் சல்ஃபர் வைக்கணும். ஓகேங்களா, அடுத்து பாருங்கள் டைத்தயோனஸ் ஆசிட், டைத்தயோனஸ் ஆசிட். ஓகேவா, ஸோ இப்போ என்னன்னா ரெண்டு சல்ஃபரு நாலு ஆக்சிஜன் இருக்குது. ஓகேவா, அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நாலு ஆக்சிஜன் ரெண்டு ஹைட்ரஜனால் ரெண்டு ஓகஸ் ஃபார்ட்டு ஃபார்ம் ஆகும், ரெண்டு சல்ஃபர் இருக்குனால ரெண்டு சல்ஃபரும் ஃபஸ்ட்டு மிட்டில் இருக்கும், ரெண்டு சல்ஃபர் மிட்டில் இருக்கும், ரெண்டு ஓகஸ் குரூப்பு. ஓகேங்களா, ஒவ்வொரு சல்ஃபரில் ஒவ்வொரு ஆக்சிஜன், ஒவ்வொரு சல்ஃபர்லேயும் ஒவ்வொரு ஆக்சிஜன். ஓகேங்களா, அடுத்து பாருங்கள் டைத்தயோனிக் ஆசிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா H2S2O5 ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கனால ரெண்டு ஓகஸ் பாட்டு, ரெண்டு சல்ஃபரு ஒரு சல்ஃபரில் ரெண்டு ஓகஸ் ஒரு சல்ஃபரில் ரெண்டு ஆக்சிஜனு, இன்னொரு சல்ஃபரில் ஒரு ஆக்சிஜன். ஓகேங்களா, இந்த டைத்தயோனிக் ஆசிட். ஸோ இதனுடைய ஸ்ட்ரக்சர்ஸ். ஓகேங்களா, அடுத்து பாருங்கள் டை சல்ஃபோரிக் ஆசிட் ஆர் ஃபைரோ சல்ஃபோரிக் ஆசிட். ஓகேவா, H2S2O7 அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ணாங்கன்னா ஆக்சிஜன் அதிகமாக இருக்குது, அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆக்சிஜன் சென்டரில் வச்சு. ஓகேவா, ரெண்டு ஹைட்ரஜனால் ரெண்டு ஓகச் பாட்டு ரெண்டு சல்ஃபர் இருக்குது வச்சிடறோம், ஒரு ஆக்சிஜன் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால சடையில் ஆக்சிஜன் வைக்கிறோம். ஓகேங்களா, ஆக்சிஜனு ரெண்டு சல்ஃபர்லேயும் ரெண்டு ஓகச் குரூப் வச்சுருக்கோம், ரெண்டு சல்ஃபர்ல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிமைனிங் ஆக்சிஜன் நாலு ஆக்சிஜன் இருக்கும், ஏழு மூணு பட்சம் நாலு இருக்கும், நாலுங்கிற ஒவ்வொரு சல்ஃபருக்கும் ரெண்டு ஆக்சிஜன். ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரியாக்சி மோனோ சல்ஃபரிக் ஆசிட், ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரிக் ஆசிட்லேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஆக்சிஜன். ஓகேங்களா, அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த சல்ஃபருக்கும் ஓகச்சுக்கு இடையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆக்சிஜன் வைக்கிறோம். ஓகேங்களா, ஆல்ரெடி நம்ம இப்படி சல்ஃபரிக் ஆசிட் இப்படி தான் வச்சுருப்போம். ஓகேங்களா, இந்த
சல்ஃபரிக் ஆசிட்டு, இது ஃப்ரீ ஃபெராக்சி மோனோ சல்ஃபரிக் ஆசிட். ஃபெராக்சி மோனோ சல்ஃபரிக் ஆசிட்னா இங்கே இருக்கக்கூடிய சல்ஃபருக்கும் ஓகோச்சுக்கும் இடையில் என்ன பண்ணுறோம்னா ஒரு ஆக்சிஜன் வச்சுக்கிறோம். ஓகேங்களா, இதை எப்படி மென்ஷன் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா, இது பாண்ட் இருக்காது. ஓகேங்களா, ஸோ இந்த பார்த்து ஃபெரா ஆக்சி மோனோ சல்ஃபரிக் ஆசிட் ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், ஃபெராக்சோ டை சல்ஃபோரிக் ஆசிட், ஃபெராக்சோ டை சல்ஃபோரிக் ஆசிட் ஆர் மார்சல் ஆசிட், நோட் பண்ணிக்கோங்க. மார்சல் ஆசிட் கொஸ்டின் கேட்பாங்க நாளைக்கு. ரைட் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் மார்சல் ஆசிட், ரைட் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் மார்சல் ஆசிட் ஆர் மாலிகுலர் ஃபார்முலா அப்படின்ட்டு மார்சல் ஆசிட்டோட மாலிகுலர் ஃபார்முலா கேட்பாங்க. H2S2O6 ஓகேங்களா. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மார்சல் ஆசிட்னு என்னது H2S2O8 ஓகேங்களா. சரி, இப்போ ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கலாம், ரெண்டு ஓஹெச் பாட்டு. எப்பவுமே ஓஹெச் பாட்டு எப்படி இருக்குன்னா கார்னரில் தான் இருக்கும் ஓஹெச் பாட்டு. இங்கே சல்ஃபரு ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இல்லை இங்கே ஒரு ஆக்சிஜனு, அப்புறம் ஒரு ஆக்சிஜனு, அப்புறம் சல்ஃபரு, ஒரு ஓஹெச் ஓகேங்களா, இங்கே ஒரு ஓஹெச். சரியா, இப்போ எங்கே தான் எக்ஸ்ட்ரா ஆகக்கூடிய ஆக்சிஜன் எங்கே வரும்னா சல்ஃபர் கூட ஆக்சிஜன் வரும். ஓகேவா, மொத்தம் 8 ஆக்சிஜன் இருக்குது. இதில் இங்கே ஒரு ஆக்சிஜனு, இங்கே ஒன்று, இதில் ரெண்டு, மொத்தம் எவ்வளோ வச்சு 4 போயிடுச்சு. ரெமைனி 4 இருக்குது. ரெமைனி 4 இங்கே ரெண்டு, இந்த சல்ஃபரில் ரெண்டு ஓகச்சு அதாவது ஆக்சிஜனு, இந்த சல்ஃபரில் அதே மாதிரி ரெண்டு ஆக்சிஜன் ஓகேங்களா. இதை வந்து பார்த்தீங்கன்னா மார்சல் ஆசிட் H2S2O8 அதான் மார்சல் ஆசிட். அப்படி நேம் நோட் பண்ணி ஸ்ட்ரக்சர் நோட் பண்ணால் கண்டிப்பாக இதை கேட்பாங்க அதிகமாக ஓகேங்களா. அடுத்து பாரு டயோதயோனிக் ஆசிட், நெக்ஸ்ட்டு டயோதயோனிக் ஆசிட், அதாவது H2S2O6 தான் டைதயோனிக் ஆசிட் அப்படின்ட்டு ஓகேங்களா. ஸோ அப்போ இது என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு ஹைட்ரஜன் ரெண்டு ஆக்சிஜனு பாருங்கள். இது எப்படின்னா எப்பயும் போல் ஓகச்சு, இங்கே சல்ஃபரு, இங்கேயும் சல்ஃபரு, இங்கே ஒரு ஓகச்சு, ரெண்டு மொத்தம் 6 ரெண்டு பேச்சு, மீதி 4, அப்போ இங்கே 2, இங்கே 2, இதில் 2. சரி, இது எப்படி ஓகேங்களா. இதை வந்து பார்த்தோன்னா டைதயோனிக் ஆசிட் அப்படின்ட்டு ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், இதெல்லாமே பாண்டு பாருங்கள் வேலன்ஸை டிஃபெண்ட் பண்ணி தான் போட்டிருப்பாங்க ஓகேங்களா. ஸோ இப்போ சல்ஃபர் முடிவு ஆக்டெட் டூலுக்கு மேலே இருக்கும், அதிகமாக இருக்கும், எலக்ட்ரான் அதிகம், எக்ஸஸ் ஆஃப் ஆக்டெட் டூலுக்கு இது பண்ணும் ஓகேங்களா. அடுத்து பாருங்கள் பாலிதயோனிக் ஆசிட்னா அது ஃபார்முலா H2SN+2O6 ஓகேங்களா. இதை வந்து பார்த்தோம்னா பாலிதயோனிக் ஆசிட்டு, அது H2SN+2O6 ஓகேங்களா. அப்போ என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு ஓஹெச் பாட்டு, இங்கே சல்ஃபரு ஓகேங்களா, சல்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரு, இங்கேயும் சல்ஃபரு, இங்கே ஒரு ஓஹெச்சு ஓகேங்களா. இங்கே டபுள் பாண்டு ஓ, இங்கேயும் டபுள் பாண்டு ஓ, 6 டபுள் ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, அப்போ இங்கேயும் டபுள் பாண்டு ஓ, இதில் 4, இங்கே ஒன்று, 5, 6 ஓகேங்களா. அப்போ இங்கே இருக்கிற சல்ஃபர் இருக்கு இல்லையா, இந்த சல்ஃபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா, அதாவது என்னென்னா என், இந்த ஏன்னா இந்த இடத்துல வந்து கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டுமே காமன் ஃபேக்டர் தான், கடைசியும் முன்னாடியும் டெர்மினல் ஸ்டார்டிங்கு ரெண்டுக்கு இடையில் வந்து பார்த்தோன்னா சல்ஃபர் அதிகமாகிட்டு இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா பாலிதயோனிக் ஆசிட் ஓகேங்களா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரிக் ஆசிட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், சல்ஃபரிக் ஆசிட்டோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னா சல்ஃபரிக் ஆசிட்டோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துருக்கோம். அதை டீகாம்போஷன், அசிட்டிக் நேச்சரு, ஆக்சிஜன் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துருக்கோம். மெட்டலோட ரியாக்ஷனை பார்த்துருக்கோம் ஓகேங்களா. அது மெட்டலோட சால்ட்டோட ரியாக்ஷனோட சால்ட் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் ஆர்கானிக் காம்பவுண்ட் பார்த்துருக்கோம், அதோட யூசஸ் பார்த்துருக்கோம். டெஸ்ட் பார் சல்ஃபேட் அடிகள் பார்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஆக்சோஆக்சிஸ் ஆஃப் சல்ஃபர்லாம் பார்த்துருக்கோம் ஓகேங்களா. ஸோ ரிமைன் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். தமிழ் மணி கவனிப்பா, அதை கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இயற்பண்புகள் பார்த்துருக்கோம். சல்ஃபரிக் அமிலத்தோட இயற்பண்புகள் பார்த்துருக்கோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேதிப்பண்புகள். வேதிப்பண்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கந்தக அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வினைத்திறனுடையது. ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வலிமை மிக்க அமிலம், அதுவும் இல்லை ஆக்சிடேட் காரணியாகவும் செயல்படுது. ஓகேவா, ஸோ அதில் ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன, வேதிப்பண்பில் சிதைவடைதல். ஓகேவா, இது நிலைப்புத்தன்மை உடையது, இருந்தாலும் உயர் வெப்பநிலையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா இது சிதைவடைஞ்சு சல்ஃபர் ட்ரைஆக்சைடையும் வாட்டரையும் கொடுக்கும். ஓகேங்களா, அடுத்து அமிலத்தன்மை. ஒரு ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அமிலமாக இல்லை அப்படிங்கிறதுக்கு அமிலத்தன்மை, ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா அமிலமாக இல்லை அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு காரத்தோட சேர்த்துறப்ப அது உப்பு உருவாகும், அந்த உப்பு உருவாச்சு அப்படின்னா அது அந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதேமாதிரி கந்தக அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா இருகார்த்தம் அமிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இரண்டு விதமான உப்பு உருவாக்குது, இரண்டு விதமான உப்பு உருவாகிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா இருகார்த்தமும் அமிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. எது கூட அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு காரத்தோடு பயன்படுத்துகிறப்போ, சோடியம் ஹைட்ராக்சைடு காரத்தோடு பயன்படுத்துகிறப்போ இருகார்த்தமாக இரு உப்பு உருவாகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது இருகார்த்தம் அமிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அதேமாதிரி அம்மோனியா அதுவும் காரம் தான், அது கூட வினைப்படுத்துகிறப்போ அம்மோனியம் சல்ஃபேட் அப்படிங்கிறது உப்பு உருவாகுது. ஓகேங்களா, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கந்தக அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சைடு காரணியாகவும் செயல்படும். ஓகேவா, இது ஆக்சைடு செய்கிறப்ப ஃபஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா தண்ணியில் ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுக்கும். ஓகேவா, நெகிழ்விட ஆக்சிஜன் வாயு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அதிலிருந்து நம்ம அடுத்தடுத்து நடக்கும் பாருங்கள், கந்தக அமிலம் வந்து கார்பன் சல்ஃபர் ஃபாஸ்பஸ் போன்ற அமிலத்தோட வினைப்படுத்துகிறப்ப போன்ற தனிமங்களை ஆக்சைட் அடை செய்யுது. அதில் ஃபஸ்ட்டு ப்ரோமைடு அயோடைடை வந்து பார்த்தா ப்ரோமினாகும் அயோடினாகவும் ஆக்சைட் செய்கிறது. கார்பன் கார்பன் டை ஆக்சைடு ஆக்சைட் செய்யுது, சல்ஃபர் சல்ஃபர் டை ஆக்சைடு ஆக்சைட் செய்யுது, அதேமாதிரி பாஸ்பஸ் பாஸ்பாரிக் அமிலமாக வந்து ஆக்சைட் செய்யுது, ஹைட்ரஜன் சல்ஃபைடை சல்ஃபராக வந்து பார்த்தோன்னா அதை ஆக்சைட் செய்யுது. ஓகேவா, அதேமாதிரி ஹைட்ரஜன் ப்ரோம் அயோடைடை அயோடினாக ஆக்சைட் செய்யுது, ஹைட்ரஜன் ப்ரோமைடை ப்ரோமினாக ஆக்சைட் செய்யுது. ஓகேங்களா, அடுத்து பார்த்தோன்னா உலோகத்தை வினைப்படுத்துகிறாங்க. எப்பயுமே ஒரு ஒரு அமிலம் வந்து பார்த்தோன்னா உலோகத்தை வினைப்படுத்துகிறப்ப நீர்த்த அமிலமாக இருந்துச்சு அப்படின்னா என்னாகுனா அதனுடைய அந்த அமிலத்தோட உப்பும் அந்த உலோகத்தை வந்து பார்த்தோன்னா அந்த உலோக உப்பாக மாறும், ஹைட்ரஜன் வாயு வெளியேறும். ஓகேங்களா, பாருங்கள் இதில் எதெல்லாம் வினைப்படுத்துனா அலுமினியம் துத்தநாகம் வெள்ளியம் இதெல்லாம் வினைப்படுத்துகிறப்ப நீர்த்த கந்த அமிலத்தை வினைப்படுத்துகிறப்ப ஜிங்க் சல்ஃபேட்டு அலுமினியம் சல்ஃபேட்டு அதை வந்து பார்த்தோன்னா உப்பு உருவாகுது, ஹைட்ரஜன் கேஸ் வெளியேறுது. ஓகேவா, வாயு வெளியேறுது. அடுத்து அடர் கந்தக அமிலத்தை வினைப்படுத்துகிறப்ப என்னாகும் அப்படின்னா நமக்கு அதனுடைய உப்பு அந்த அமிலத்தோட டை ஆக்சைடு அந்த அமிலத்தோட டை ஆக்சைடு அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் அமிலிக்கு சொல்லுவாங்க. இது வந்து ஜென்ரலானது. ஓகேங்களா, ஸோ அப்போ இங்கே காப்பர் வினைப்படுத்துகிறப்ப சல்ஃபரிக் அமிலத்தை வினைப்படுத்துகிறப்ப காப்பர் சல்ஃபேட்டு வாட்டர் அமிலிக்கு சல்ஃபர் டை ஆக்சைடு வெளியேறுது, அதேமாதிரி லெட்டு கூட சல்ஃபர் டை ஆக்சைடு வெளியேறுது. ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா கந்தக அமிலம் வந்து சில உயிரிய உலோகங்களான உயிரிய உலோகங்கள் அப்படின்னா நோபல் உலோகங்கள் ஓகேங்களா மந்த உலோகங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லை உயரிய உலோகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை தங்கம் வெள்ளி பிளாட்டினம் இதெல்லாம் வந்து பார்த்து கூட வினை புரியாது. காரணம்னா இதுக்கு வினைத்திறன் குறைவு, எப்பவுமே வினைத்திறன் அதிகமாக இருக்குது, வினைத்திறன் அதிகமாக இருக்கிற மற்றவர்கள் கூட தான் வினை புரியும். ஓகேவா, அப்போ தங்கம் வெள்ளி பிளாட்டினம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வினைத்திறன் வந்து ரொம்ப கம்மி, அதனால் இது கூட வினைகளில் ஈடுபடாது கந்தக அமிலம். ஓகேவா, அடுத்து பார்த்தோம்னா உப்பு கூட வினைப்படுத்துகிறாங்க. உப்பு கூட வினைப்படுத்துகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா பொட்டாசியம் குளோரைடு உப்பு வினைத்தால் பொட்டாசியம் பை சல்ஃபேட் அப்படிங்கிற இன்னொரு உப்பு உருவாகுது. ஓகேவா, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் நைட்ரேட் கூட பொட்டாசியம் பை சல்ஃபேட் உருவாகுது, சோடியம் கார்பனேட் கூட வந்து பார்த்தீங்கன்னா சோடியம் சல்ஃபேட் உருவாகுது, சோடியம் ப்ரோமைடு கூட சோடியம் பை சல்ஃபேட் உருவாகுது. ஓகேங்களா, அதில் பார்த்தா கரும்புச்சரமத்தை வினைப்படுத்துகிறப்ப நமக்கு என்ன கிடைக்கிறதுனா அதோட சல்ஃபோன் ஏற்றம் நடக்குது. இதோட என்ன பார்த்தோம்னா சல்ஃபோன் ஏற்றம் நடக்குது. ஓகேவா, சல்ஃபோன் ஏற்றம் பண்ணுறப்ப நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பென்சின் சல்ஃபோனிக் அமிலம் கிடைக்குது, பென்சின் சல்ஃபோனிக் அமிலம் கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சல்ஃபரிக் அமில வினைவேக காரணியாகவும் செயல்படுத்துவாங்க. ஓகே, வினைவேக மாற்றியாகவும் செயல்படுத்துவாங்க. ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா கந்தக அமிலத்தின் பயன்கள். ஓகேங்களா, அம்மோனியம் சல்ஃபேட்டு சூப்பர் பாஸ்பேட் போன்ற உரங்களை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலையில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா, அதை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நைட்ரிக் அமிலம் போன்ற வேதிப்பொருட்கள் தயாரிப்பிலும் பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து உலர்த்தும் காரணியாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா நீரை வந்து நீர் மீது அதிக அட்ராக்ஷன் இருக்கிறனால அதை என்ன சொன்னால் நீர் மீது அதிக நாட்டம் இருக்கிறதுனால என்ன பண்ணோன்னா அதை நீரை வந்து இது இழுத்துக்கும், அதனால் உலர் காரணியாக பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா, நிரம்பி பொருட்கள் வெடிப்பொருட்கள் தயாரிப்புலையும் பயன்படுத்துகிறாங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட்ரோ ஏற்றம்னு சொல்லியிருப்போம், சாரி சல்ஃபோன் ஏற்றம். ஓகேவா, கரிமச்சரிவுத்துறை வினை அப்படிங்கிறது எஸ் ரியாக்ஷன் ஆர்கானிக் காம்பவுண்ட் அதோட வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம மாற்றிக்காங்க. என்ன சொல்லியிருப்போம்னா
நைட்ரோ ஏற்றம்னு சொல்லிப்போம். நைட்ரோ ஏற்றங்கிற சல்ஃபோனிக் ஏற்றம், ஓகே, சல்ஃபோனேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்கானிக் காம்பவுண்ட் கூட சல்ஃபரிக் அப்படி பயன்படுத்துகிறாங்க, சல்ஃபோனிக் ஏற்றம் நடக்குது, ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், சல்ஃபேட்டர் கந்த அமிலத்தின் சோதனை, ஓகேங்களா. அதாவது கந்த ஒரு இது பொருளை வந்து கந்தக அமிலமாக இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கிறது என்ன பண்ணணும்னா, பேரிக் குளோரைடு கரைசலை கூட வினைப்படுத்துவோம். வினைப்படுத்துகிறப்ப நமக்கு வெண்மண்ணில் வீழ்படி கிடச்சது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சல்ஃபரிக் அமிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபேட் ராடிக்கல் இருக்குது, அதில் சல்ஃபேட் SO4 ராடி, ஓகே, SO4 இருக்குதுன்னு அர்த்தம், ஓகேங்களா. அதை பேரி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பேரியம் சல்ஃபேட் கிடைக்கும், பேரியம் சல்ஃபேட். அதேமாதிரி லெட் எஸ்டேட் சொல்யூஷன் கூட, லெட் எஸ்டேட் கரைசலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரிக் அமிலம் வேணப்படுத்துகிறப்ப நமக்கு லெட்டு சல்ஃபேட் அப்படி வெண்மண்ணில் வீழ்படி கிடைக்கும். இதன் மூலமாக என்ன சொல்லலாம்னா அதில் சல்ஃபேட் இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், கந்த அமிலத்தின் ஆக்சோ அமிலத்தின் வடிவமைப்புகள், ஓகேவா. கந்தகாமத்தில் நிறையா பல்வேறு ஆக்சோ அமிலங்கள் இருக்குது. இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா சல்ஃபரிக் அமிலம், கந்தக அமிலம், ஓகேவா. சல்ஃபூரஸ் தையத்தோனிக் அமிலம் அது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு நிலையில் மட்டுமே இருக்கும், ஓகேங்களா, தனித்திருக்காது. ஏன்னா தனித்த நிலையில் வந்து அமிலங்கள் நிலைப்புத்தன்மை அற்றதாக இருக்கிறதுனால உப்பு நிலையில் மட்டும் சல்ஃபூரஸ் டைத்தோனிக் அமிலம் ரெண்டு பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஓகேவா. சல்ஃபூரஸ் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பாருங்கள் H2SO3, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹைட்ரஜனுக்கு மூணு ஆக்சிஜன் இருக்கிறதுனால ரெண்டு ஓகஸ் குரூப்பு ரெண்டு சல்ஃபர் சேர்த்துக்கிறாங்க, மீது ஒரே ஒரு ஆக்சிஜன் இருக்குது அதுக்கு சல்ஃபர் வச்சுக்கிறாங்க. அடுத்து சல்ஃபரிக் அமிலம் H2SO4, ஓகேங்களா, ரெண்டு ஹைட்ரஜன் நாலு ஆக்சிஜன் இருக்குது, அப்போ ரெண்டு ஓகஸ் குரூப்பு ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது, அப்போ சல்ஃபர் கூட ரெண்டு பக்கம் ரெண்டு ஓகஸ், மீது ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆக்சிஜன் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க, ஓகே. அடுத்து தயோ சல்ஃபரிக் அமிலம், ஓகே, தயோ சல்ஃபரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா H2SO3. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சல்ஃபரை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த சல்ஃபரிக் அமிலத்தில் சல்ஃபரிக் கந்தக அமிலம் இருக்கு இல்லையா, இந்த கந்தக அமிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஜன் வச்ச இடத்துல ஒரு சல்ஃபர் வைக்கணும், அவ்வளோதான், ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைத்தயோனிக் அமிலம், டைத்தயோனிக் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா H2SO4, ஓகே. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு ஓகச்சு ரெண்டு ஆக்சிஜன் நாலு ஆக்சிஜன் இருக்கிறனால ஒவ்வொரு சல்ஃபர்லையும் ஒவ்வொரு ஆக்சிஜன் எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க, ஓகேங்களா. அடுத்து பாருங்கள் டைத்தயோனிக் அமிலம் H2SO8, ஓகே. இது ஒன்றும் இல்லை, என்னென்னா ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகச்சு இடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சல்ஃபரு அந்த ரெண்டு சல்ஃபர் கூட நாலு நாலு ஆக்சிஜன் வைக்கிறாங்க, வச்சா நமக்கு டை தயோனிக் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருது, ஓகேவா. அடுத்து பார்த்தீங்கன்னா டை சல்ஃபரிக் அமிலம் ஃபைரோ சல்ஃபரிக் அமிலம், டை சல்ஃபரிக் அமிலம் ஃபைரோ சல்ஃபரிக் அமிலம் H2SO7. இது என்ன பண்ணாங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஓகச்சு அந்த பக்கம் கார்னர் ஒரு ஓகச்சு வச்சுக்கிறாங்க, ரெண்டுக்கு இடையில் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரு அந்த ரெண்டு சல்ஃபருக்கு இடையில் ஒரு ஆக்சிஜன், அவ்வளோதான். மீதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சல்ஃபர்லேயும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு ஆக்சிஜன் வச்சுக்கிறாங்க, ஓகேங்களா. அடுத்து பாருங்கள் ஃபெராக்சி மோனோ சல்ஃபரிக் அமிலம், ஃபெராக்சி மோனோ சல்ஃபரிக் அமிலம் H2SO3, H2SO3 சரி SO5 நினைக்கிறேன், SO5 SO5, ஓகேங்களா. ஸோ ரெண்டு ஓகஸ் குரூப்பு ரெண்டு சல்ஃபர் இருக்கும், ஓகேங்களா. ஸோ அடுத்த ரெண்டு சல்ஃபர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஆக்சிஜனு, அப்புறம் ஒரு ஓகச்சுக்கும் சல்ஃபருக்கு இடையில் ஒரு ஆக்சிஜன் வைக்கிறாங்க, ஓகச்சுக்கும் சல்ஃபருக்கு இடையில் ஒரு ஆக்சிஜன் வைக்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அது, ஓகேங்களா. அடுத்து பாருங்கள் அடுத்து ஃபெராக்சி டை சல்ஃபரிக் அமிலம் ஆர் மார்சல் அமிலம், ஃபெராக்சி டை சல்ஃபரிக் அமிலம் ஆர் மார்சல் அமிலம் நோட் பண்ணிக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1 மார்க்கில் கேட்பாங்க இல்லை 2 மார்க்கில் கேட்பாங்க. H2SO8, H2SO8 அதான் வந்து பார்த்தீங்கன்னா மார்சல் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம், மார்சல் அமிலம். இப்போ ரெண்டு ஹச் இருக்குது, அது கூட ஆக்சிஜன் அதிகமாக ரெண்டு ஓகச் குரூப்பு, ஓகேங்களா. ரெண்டு ரெண்டு பக்கம் ஓகச் குரூப் வச்சுக்கிறாங்க, ரெண்டுக்கு இடையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு சல்ஃபர் வைக்கிறாங்க, அந்த ரெண்டு சல்ஃபருக்கு இடையில் ரெண்டு ஆக்சிஜன் ஓகேங்களா. அப்போ ரெண்டு சல்ஃபர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆக்சிஜன் வச்சுக்கிறாங்க, ஒவ்வொரு சல்ஃபரில் ரெண்டு ரெண்டு ஆக்சிஜன் நாலு ஆக்சிஜன் ஆகும், இதான் மார்சல் ஆசிட் அப்படின்ட்டு மார்சல் அமிலம். அடுத்து டை தயோனிக் அமிலம், டை தயோனிக் அமிலம் அது வந்து பார்த்தீங்கன்னா H2SO6, H2SO6 ரெண்டு பக்கம் ரெண்டு ஓகச் குரூப்பு ரெண்டு சல்ஃபரு ரெண்டு சல்ஃபர்லேயே ரெண்டு ரெண்டு ஆக்சிஜன், ஓகேவா, அது டை தயோனிக் அமிலம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாலி தயோனிக் அமிலம், பாலி தயோனிக் அமிலம் அப்படின்னா ரெண்டுக்கு இதுக்கும் இடையில் வந்து பார்த்தீங்கன்னா டை தயோனிக் அமிலம் இருக்குல்ல அது ரெண்டுக்கு இடையில் ஒரு சல்ஃபர் இங்கே ஒரு ஓகச்சு இங்கே எஸ்ஸு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஸு இங்கே ஒரு ஓகச்சு ஓகேங்களா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டு என் ஓகேவா ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்சிஜனு
இங்கே ஒரு ஆக்சிஜனு, இந்த இடத்துல ஒரு ஆக்சி சல்ஃபர் இருக்கும் இல்லையா, இதில் ஒரு ஆக்சிஜனு, இங்கே ஒரு ஆக்சிஜன், ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கவுண்டிங் சேர்த்திட்டே வரும் எண்ணெய், ஓகேவா? அடுத்து எண்ணெய் வரணும்னா இங்கே இன்னொரு சல்ஃபர் சேர்த்து வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் பாலித்தயானிக் அமிலம், ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரிக் அமிலத்தை வேதி பண்புகள், அதோட பயன்கள் பார்த்துட்டோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கந்தகத்தின் ஆக்சோ அமிலங்கள் வடிவமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம், ஓகேங்களா? ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம், ஓகேங்களா? தேங்க்யூ.